Welcome to my channel. Now I am 5th standard English term 3 prose chapter 2 the cracked coffee cup bookback answers பார்க்கலாம். இது ஃபுல்லாமே சமச்சீர் கல்வி சிலபஸ் தான். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. and கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் கொடுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Fill in the blanks. Teddy looked his pillow as a sign of welcoming them. Okay. Kani and Teddy were in the garden at 12 p.m. So Kaniயும் Teddyயும் வந்து கார்டனில் இருக்காங்க. ஸோ 12 p.m.க்கு வந்து கார்டனில் இருக்காங்க. ஓகே. கொஸ்டின் நம்பர் 3. முத்து கலெக்டட் கார்பேஜ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். கார்பேஜ்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. ஓகே. அன்பு வாஸ் 2-year-old boy. ஸோ அன்பு வந்து 2 years தான் வந்து ஆகுது அவனுக்கு. கனி took Teddy out for a walk. கனி வந்து டெடியை வந்து ஒரு வாக் கூட்டிகிட்டு போகிறா. ஆன்சர் தி ஃபாலோயிங் கொஸ்டின்ஸ். ஒய் டெட் கனி ரன் டு தி கிச்சன். எதுக்கு வந்து கனி வந்து கிச்சன் பக்கமாக ரன் பண்ணி போனா அப்படின்னா, கனி ரன் டு தி கிச்சன் டு பிக் அப் தி கார்பேஜ் பேக். ஸோ அந்த கார்பேஜ் அந்த குப்பை பேக் வந்து எடுக்கிறதுக்காக வந்து அவள் வந்து ஓடி கிச்சனுக்கு போகிறா. வேர் டிட் கனி see the old cracked cup. Kani saw the old cracked cup near the kitchen sink. Kitchen sink கிட்ட வந்து அதை வந்து பார்க்குறா. Who are the guests? Guest to Kani's home. Rani auntie and her 2 years old son Anbu were the guests to Kani's home. யார் கெஸ்ட்டு? ராணி ஆண்டியும் அவங்க 2 years old தான் ஆகுது. ஸோ அவங்களோட பையன் அன்பு. ஓகே, அவங்க எல்லாம் தான் கெஸ்ட்டு. What did Kani realize in the story? Kani realized that she had to be compassionate. She also dedicated to treat everyone equally with love and respect. இவன் வந்து இதில் வந்து என்ன கற்றுக்கிட்டா அப்படின்னா, எல்லாருமே வந்து சேமான அளவு தான், ஈக்குவலான அளவு தான் வந்து ட்ரீட் பண்ணணும். ஓகே, இவங்களுக்கு கம்மியாகவும் அவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக நம்ம வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது, எல்லாமே ஈக்குவல் தான் அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் 5. Do you think you treat everyone equally? Justify with an example. Yes, I treat everyone equally. நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. எஸ், நம்ம வந்து எல்லோரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறோம். I used to help the poor irrespective of their caste, religion with my pocket money. ஸோ வந்து நம்ம ரிலீஜன் வேறு ரிலீஜனாக இருந்தாலும் சரி, வேறு கேஸ்ட் இருந்தாலும் சரி, நம்ம வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும், புவர் பீப்புளுக்கும் ஹெல்ப் பண்ணணும். ஓகே. Let us build. Match the clipped word and write it on the line. Spectacles, space. Microphone, mic. Automobile, auto. Mathematics, maths. Centum, cent. Write down clipped words for the given pictures. 100%. That means centum அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? centum. Okay. Next question number 2. Photograph. அதுக்கு நம்ம வந்து ஷார்ட்டாக ஃபோட்டோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு ரெஃப்ரிஜரேட்டர், அதுக்கு நம்ம ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஹிப்போபோட்டாமஸ், ஹிப்போ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜிம்னாசியம், ஸோ அதுக்கு வந்து நம்ம ஜிம் அப்படின்னு சொல்லுவோம் ஷார்ட்டாக. ரைட் தி கரெக்ட் clipped words on the line. I saw him in the lab. லெபார்ட்ரிக்கு வந்து நம்ம ஷார்ட்டாக லேப் அப்படின்னு சொல்லுவோம். ஐ ஹாவ் அன் எக்ஸாம் நெக்ஸ்ட் வீக். எக்ஸாமினேஷனுக்கு நம்ம எக்ஸாம் அப்படின்னு நம்ம ரைட் பண்ணணும். கொஸ்டின் நம்பர் 3. ஷி ஆக்டட் இன் தி அட்வர்டைஸ்மெண்ட் ஃபர்ஸ்ட் டைம். அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம எப்படி சொல்லுவோம்? ஆட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஷி பாட் எ நியூ ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரிட்ஜ், நியூ ஃப்ரிட்ஜ். கொஸ்டின் நம்பர் 5. ஐ சா சம் வைல்ட் அனிமல்ஸ் இன் தி ஜூலாஜிக்கல் பார்க். தட் மீன்ஸ் ஜூ. ஓகே, தட்ஸ் ஆல். ஸோ இந்த புக் பேக் ஆன்சர்ஸ் ஃபினிஷ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.